நண்பா வணக்கம். ஜே ஏஜென்சி உங்களை அன்போடு வரவேற்கிறது. இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் இதுவரை வீடியோ நிறையா போட்டுக்கிட்டு இருக்கோம். மறக்காமல் ஒரு லைக்கையும் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் போட்டிங்கன்னா உங்களோட நண்பர்கள் எல்லாத்துக்குமே ஷேர் ஆகும். சப்ஸ்கிரைப் பண்ணிங்க அப்படின்னா நீங்கள் மட்டும் இல்லாமல் ரெகுலராக வர எல்லா வீடியோவும் உங்களால் பார்க்க முடியும். வணக்கம் நண்பா. லக்ஷ்மி டேபிள் டாப் பெட் கிரைண்டர் இன்றைக்கி எங்கள் நண்பர் ஒருத்தர் மேனுஃபேக்சரிங் கம்பெனிலேருந்து டைரெக்டாக அனுப்பியிருந்தார். இது மிக மிக குறைந்த விலையில் நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்குது. ஜஸ்ட்டு 3250 ரூபா மட்டும்தான். இதில் பார்த்தீங்க அப்படின்னா 3 பண்ணிக்கலாம். ஒன்று பார்த்தீங்கன்னா மாவு அரைச்சிக்கலாம், ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா தேங்காய் திருவிக்கலாம், மூணாவது பார்த்தீங்கன்னா மாவு பிசைகிறதும் இதுலேயே இருக்குது. சரிங்களா, குறைந்த விலையில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த வெட் கிரைண்டர் பார்த்தீங்கன்னா 3 வருஷம் வாரண்டியோட தராங்க. மோட்ரு 3 வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியும் தராங்க. உங்கள் அட்ரஸ்க்கு டோர் டெலிவரி பண்ணிவிடுவாங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக தான் அட்ரஸ்க்கு டோர் டெலிவரி பண்ணுறாங்க. நீங்கள் ஃப்ரீ டோர் டெலிவரி தான், ஷிப்பிங் ஃப்ரீ தான். தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். இது நியூ இயர் ஆஃபர் தான். மிக மிக குறைந்த விலை தான். 3250 ரூபாங்கிறது டேபிள் டாப் கிரைண்டர்லாம் கிடைக்காது. அது இல்லாமல் இதில் 3 ஆப்ஷன் வைக்கிறதுனால தேங்காய் திருவுறது, மாவு பிசைகிறது, அது இல்லாமல் மாவு அரைக்கிறது எல்லாமே நல்லாயிருக்கும். இது இல்லாமல் வாரண்டி லக்ஷ்மி மட்டும் 3 வருஷங்கிறது அதிகமான வாரண்டி, ஹை குவாலிட்டி இருக்குது. தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் அட்ரஸுக்கே டோர் டெலிவரி பண்ணிவிடுவோம். 3250 தான். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.